அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாருக்கும் வணக்கம். எம்ஆர்என் அகாடமி இது ரீசெண்டாக பலத மனசால் பேசக்கூடிய ஒரு சேனலாக சொசைட்டியில் வளம் வந்து கொண்டிருக்குது. ஒரு வீட்டை கட்டும் போது அதோட அடித்தளம் எப்படி ஈக்கணும், எப்படி ஈக்குதுன்னு கட்டாயமே பார்க்கணும். அந்த வகையில் எம்ஆர்என் அகாடமியில் கதாநாயகன் நஃப்லி சாரை இந்த இடத்துல சொல்லியே ஆகணும். சார், உங்களோட சேவைகளை வார்த்தைகளால் சொல்லி முடிக்க இயலாது சார். உங்ககிட்ட படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே ஏதோ ஒரு வகையில் இறைவன் தந்த பெரிய ஒரு கிஃப்டாக தான் சார் பார்க்குறாங்க. மீடியா பாட சார் என்றதோட மட்டும் இல்லாமல் ஸ்டூடெண்ட்ஸோட அடுத்தடுத்த கல்வி பயணங்களுக்கு வழிகாட்டுற ஹெல்ப் பண்ணுற ஒருத்தராக நீங்கள் ஈக்கிறது எங்களுக்கு நிச்சயமே ஆச்சரியமற்ற ஒன்றாக தான் இருக்குது சார். உங்களோட மீடியா அகாடமியால் பயனடைகிறவங்க கொஞ்சம் நெஞ்சம் இல்லை சார். உங்களோட ஒவ்வொரு கிளாஸும் ஒவ்வொரு புது தகவலோட எங்களை உற்சாகமுற்றதாக தான் அமைஞ்சிக்குது. உங்களோட இந்த ஆசிரியர் என்ற பணி, அதோட உங்களோட இந்த ஃப்ரெண்ட்லி டைப் எதுவுமே இதோட முடிஞ்சிடக்கூடாது சார்.